குளிர்காலத்துல தொண்டை கரகரப்பு, சளி, தலைவலி இருக்கப்போ இந்த கஷாயத்தை போட்டு குடிச்சு பாருங்க. இன்ஸ்டன்டான ரிலீஃப் கிடைக்கும். நிஜமா தாங்க சொல்றேன். என்னென்ன தேவையான பொருட்கள் பார்த்துடலாமா? துளசி, கற்பூரவள்ளி, மிளகு, சீரகம், தனியா, பனங்கற்கண்டு, இதெல்லாம் தாங்க தேவை. இது எல்லாத்தையும் லைட்டா இடிச்சுக்கோங்க. அப்பதான் அந்த தண்ணியில இந்த எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கும். ஒரு பவுல்ல 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. இடிச்சு வச்ச பொருளை சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததும் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஏலக்காவையும் இடிச்சு சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிச்சதும் பனங்கற்கண்டு ஆட் பண்ணிக்கோங்க. 2 கிளாஸ் தண்ணி 1.5 கிளாஸ் தண்ணியா வர வரைக்கும் அது நல்லா கொதிக்கணும். அப்புறமா தான் பனங்கற்கண்டு ஆட் பண்ணி வடிகட்டி குடிச்சு பாருங்க. இன்ஸ்டன்டான ரிலீஃப் கிடைக்குங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு ரெசிபியோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.